பருவநிலை மாற்றம் வரப்ப சளி இருமல் இதெல்லாம் வரது சகஜமான ஒண்ணுதான். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா நாள்பட்ட நெஞ்சு சளி எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி சளி இருமல் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை குணமாக்குறதுக்கான ஒரு பானம் தான் இது. இந்த பானத்தை எப்படி தயாரிக்கணும், எப்ப குடிக்கணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்க. அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைங்க. இதுல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விடலாம். இதை பாருங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சிய தோல் நீக்கி வச்சிருக்கேன். இஞ்சி பாத்தீங்கன்னா உடம்புல தேங்கி இருக்கிற அதிகப்படியான சளியை வெளியேற்றும். இந்த இஞ்சியை இதை மாதிரி துருவி இந்த தண்ணியில சேர்த்துக்கலாம். அடுத்தது நாம எடுத்துக்கிறது வெத்தலை. இது சளிக்கு எதிரின்னே சொல்லலாம். கெட்டிப்பட்டு போன சளியை இலக வச்சு வெளியேற்றுற தன்மை இந்த வெத்தலைக்கு இருக்கு. ஆனா இந்த வெத்தலையை காம்போட போடக்கூடாது. இந்த காம்பை இப்படி கிள்ளிட்டு வெத்தலையை மட்டும் இப்படி பிச்சு கொதிக்கிற நீர்ல போட்டுக்குங்க. அடுத்தது நாம எடுத்துக்கிறது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. சளி இருமல் இதனாலலாம் அவஸ்தைப்படுறவங்க ஒவ்வொரு உணவுலேயுமே மிளகு சேர்க்கணும். மிளகு பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இது சளி இருமல்லேருந்து நம்மளை குணப்படுத்தும். இந்த மிளகை கொஞ்சம் இப்படி நசுக்கி இதில் சேர்த்துக்குங்க. கடைசியாக நாம் ஒரு 10 துளசி இலைகளை எடுத்து வச்சுருக்கோம். உங்ககிட்ட துளசி இலைகள் இருந்தால் இதில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவசியம் இல்லை. இதுவும் சளி இருமலை போக்குறதுக்கு ரொம்ப உதவும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை கொதிக்க விடணும். நம்ம உடம்புல ஒரு பாதுகாப்பு சுவர்னு சொன்னால் அது நோய் எதிர்ப்பு மண்டலம் தான். இதுதான் வைரஸ் அப்புறம் மற்ற நோயிலேருந்து நம்மளை பாதுகாக்குது. இந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் நல்லா வலுவாக இருக்கணும். அதே மாதிரி நுரையீரல் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை சுவாசித்து சேகரித்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுது. இந்த நுரையீரலில் சளி தேங்க ஆரம்பிச்சதுன்னு வச்சிங்களேன், அது பல பிரச்சனைக்கு வழிவகுத்துரும். அதனால ஒருத்தர் ஆரோக்கியமா இருக்கணும்னா அவரோட நோய் எதிர்ப்பு மண்டலமும் நுரையீரலும் நல்லா பலமா இருக்கும். அதுக்கான பானம் தான் இது. இதை பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, தண்ணியோட நிறமும் மாறிடுச்சு. அடுப்பை நிறுத்துற சமயத்துல உங்களுக்கு தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டை இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிக்கலாம். உங்ககிட்ட பனங்கற்கண்டு இல்லைன்னு வச்சிங்களேன், தேனை சேர்த்துக்கலாம். ஆனா அதை வடிகட்டி ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். அடுப்புல இந்த நீர் கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தேனை சேர்க்கக்கூடாது. அவ்வளவுதாங்க, உங்களுக்கு சளி இருமலை போக்கக்கூடிய பானம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப காரமாலாம் இருக்காதுங்க, தைரியமா நீங்க குடிக்கலாம். இதை எப்ப குடிக்கிறது? நீங்க சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த பானத்தை குடிக்கலாம். அது காலையிலையா இருந்தாலும் சரி, மதியானமா இருந்தாலும் சரி, இரவு நேரமா இருந்தாலும் சரி. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் இதை குடிச்சா போதும். சில பேருக்கு இது வெறும் வயிற்றுல குடிக்கிறது ஒத்துக்காது, அதனால வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டாம். பெரியவங்களா இருந்தா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு குடிக்கலாம். சிறுவர்களா இருந்தா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு இப்ப சளி இருமல் பிரச்சனை இருந்ததுன்னு வச்சிங்களேன், தொடர்ந்து ஒரு 3 நாள் இதை குடிச்சாலே போதும். உங்க நுரையீரலில் இருக்கிற சளி இலகி மலத்தோட வெளியே வந்துடும். நாள்பட்ட சளியால் அவஸ்தைப்படுறவங்க வாரத்துக்கு 2 நாள் இதை குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி குடிச்சிட்டு வரப்ப ரொம்ப நாளா நுரையீரலில் தேங்கி கெட்டி போன சளி இலகி வெளியே வந்துடும். நாள்பட்ட நெஞ்சு சளியை உடனே நீக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சுலபமாக நீக்கிடலாம். இல்லைன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நாள் பொறுத்து இருக்க வேண்டியது அவசியம். இது குணமாகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக பக்க விளைவு கிடையாது, நிச்சயமா குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா அவசியம் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே பதிவிடுங்க. நீங்க இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.